நம்ம காருக்கு ரொம்ப நாளாகவே மேனுவல் சென்ட்ரல் லாக்கிங் இருக்கு, ரிமோட் சென்ட்ரல் லாக்கிங் போகணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தது. அண்ட் இந்த ஆசை இன்னைக்கு எப்படியா நிறைவேற்றிடலான்னு சொல்லி நம்ம திருச்சியில் இருக்க லியோ கார் அசசரிஸ் கிளம்பி வந்துட்டோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான அசசரிஸ் வச்சுன்னா எல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் நாங்கள் கேட்ட சென்ட்ரல் லாக்கிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்கள்ட்ட பிராண்டட் அன்பிராண்டட் இருந்தது. நாங்கள் அண்ட் பிராண்டடுக்கு வந்து 3 years வாரண்டி வரும். நாங்கள் பிராண்டட்ல 2 டைப் ஆஃப் ரிமோட் இருக்குது. நாங்கள் அவங்க ஃபஸ்ட்டு காமிச்ச ரிமோட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆக்சுவலாக அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அண்ட் ரெண்டாவது காமிச்ச ரிமோட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருந்தோம். வந்தப்போ பார்த்தா பயங்கர மழை, பட் இவங்க வந்து வெஹிக்கிள் உள்ள எடுத்து தான் இவங்க வந்து ஒர்க் பண்ணுற மாதிரியா இருந்தது. அதனால ஒரு ப்ராப்ளமே இல்லை. அண்ட் எடுத்தோடனே இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு டோர் மட்டும் பிரிச்சா போதும், வேறு எந்த வேலையுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு வயரிங் பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து டோரை பிரித்து வேலை பார்ப்போம். நாங்கள் சரி பரவாயில்ல, உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அண்ட் கடைசியாக ஃபைனலாக டோரையுமே அவங்க ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் வெறும் டிரைவர் டோர் மட்டும் ஓப்பன் பண்ணுறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. அண்ட் இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல கொடுத்துருங்க கைஸ், போய் செக் பண்ணி பாருங்கள்.